Hello everyone. இந்த வீடியோல 25000 ல இருந்து 50000 பிரைஸ் செக்மெண்ட்ல இருக்க பெஸ்ட் இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசிஸ் பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கன்வெர்ட்டர் பார்க்கும்போது LG and Carrierல AI6-in-1 கன்வெர்ட்டபிள் வந்து கொடுத்திருக்காங்க. Samsung and Blue Starல 5-in-1 கன்வெர்ட்டபிள். Voltasல 4-in-1 அட்ஜஸ்டபிள் இருக்கு. இந்த ஏர் கண்டிஷனர்ஸ்ல ஃபாஸ்ட் கூலிங்ல எவ்வளவு கெபாசிட்டி கொடுத்திருக்காங்கன்றத பார்க்கலாம். LGல இந்த விராட் மோட் ஆப்ஷன் நீங்க ஆன் பண்ணும்போது 100% வொர்க் ஆக வேண்டிய ஏசி 116% கெபாசிட்டில வொர்க் ஆகும். சாம்சங்ல பார்ட்டி மோட் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பார்ட்டி மோட் ஆப்ஷன் நீங்கள் எனேபிள் பண்ணும்போது 120% கெபாசிட்டியில் ஏசி வந்து ஒர்க் ஆகும். கேரியரில் இன்ஸ்டா கூல் ஆப்ஷன் வந்து இருக்குது. ப்ளூ ஸ்டார் அண்ட் வோல்டாஸில் டர்போ கூல் ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஏர் கண்டிஷனர்ஸில் என்ன ஃபில்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க? ST ஃபில்டர்ஸ் வித் ஆன்டி வைரஸ் ப்ரொடெக்ஷன், ஆன்டி மைக்ரோபியல் ஃபில்டர்ஸ், PM 2.5 ஃபில்டர்ஸ், டஸ்ட் ஃபில்டர்ஸ், ஆன்டி டஸ்ட் ஃபில்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபில்டர்ஸ் ரூம் ஏரில் இருக்க டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நமக்கு ஒரு ஃப்ரெஷ் அண்ட் குவாலிட்டியான ஏரை ப்ரொடியூஸ் பண்ணோம். நெக்ஸ்ட் ஆட்டோ கிளீன் ஃபங்க்ஷன் எந்த ஏசிஸ்லாம் இருக்குன்னா LG, சாம்சங், கேரியர் அண்ட் வோல்டாஸில் வந்து இருக்குது. இந்த ஆட்டோ கிளீன் ஆப்ஷன் எப்படி இருக்கும்னா ஏசி இன்டோர் யூனிட்டில் ஃபார்ம் ஆகிற டஸ்ட்டை ஏசியே ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் பண்ணிக்கிறதுக்காக இந்த ஆட்டோ கிளீன் ஆப்ஷன் வந்து இருக்குது. இந்த 5 மாடல் ஏர் கண்டிஷனர்ஸ்லையும் 100% காப்பர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. எதனால் காப்பர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா காப்பர் வந்து லோ பவர் கன்சியூம் பண்ணோம். காப்பரோட லைஃப் ஸ்பேன் வந்து அதிகம். வாரண்டி பற்றி பார்க்கலாம். LG, கேரியர், வோல்டாஸ் இந்த 3 பிராண்டும் ப்ராடக்ட்க்கு 1 இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. சாம்சங் வந்து 5 இயர்ஸ் காம்ப்ரிஹென்சிவ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. PCB வாரண்டின்னு பார்க்கும்போது இந்த 5 பிராண்ட்ஸுமே PCBக்கு 5 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அடிஷனலாக LG மோட்டார்ஸ்க்கு 5 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இந்த 5 பிராண்ட்ஸுமே கம்ப்ரஸருக்கு 10 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இன்ஸ்டாலேஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். நீங்கள் இந்த அமேசானில் ஏசி வாங்கின பிறகு வித்தின் 2 ஹவர்ஸ்லேருந்து 24 ஹவர்ஸ்க்குள்ள பிராண்ட்லேருந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டெக்னீஷியன் உங்கள் வீட்டுக்கு வந்து ஏசி இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த 5 பிராண்ட்ஸுக்குமே ஆல் ஓவர் இந்தியாவில் சர்வீஸ் சென்டர்ஸ் வந்து இருக்கு. இந்த 5 மாடல்ஸில் நீங்கள் எந்த ஏசிஸ் வேணாலும் நீங்கள் லாங் டைம் யூஸ் பண்ணுற அளவுக்கு ப்ராடக்ட் குவாலிட்டி அண்ட் ப்ராடக்ட் லைஸ் பண்ண வந்திருக்கும். இந்த 5 மாடல் ஏர் கண்டிஷனர்ஸுமே 15,000 ப்ளஸ் கஸ்டமர்ஸ் அமேசானில் வாங்கியிருக்காங்க பாஸ் மந்த்தில். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது கார்டு யூஸ் பண்ணிங்கன்னா பேங்க் ஆஃபர்ஸ் வந்து கிடைக்கும். 37 ஆஃபர்ஸ் வந்து இருக்குது. இந்த ஏர் கண்டிஷனர்ஸ் அமேசான் அண்ட் ஃப்ளிப்கார்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.